இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற மிஷின் வந்து பார்த்திங்கன்னா போஸ்டில் 13mm ட்ரில் மிஷின் வித்து ஃபுல் டூல் கிட்டோட இன்றைக்கி பார்க்க போகிறோம். மிஷினும் டூல்ஸும் வித்து பாக்ஸோடையே வந்துடும். காம்பேக்டாக பேசிக்கான எலக்ட்ரிக்கல் ஒர்க் ஆகட்டும், நம்ம ஹோம் யூஸ்க்காகட்டும் இந்த மிஷின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மிஷின் கூட உங்களுக்கு ஒரு பாக்ஸ் செட், ஒரு ஹேமர், ஒரு கட்டிங் பிளேயர், ஒரு அட்ஜஸ்டபிள் ஸ்பேனர், ஒரு ஸ்பிட் லெவல், வுட் பிட் செட்டு, காங்கிரீட் பிட் செட்டு, மெட்டல் பிட் செட்டு, நைஃபு, ஸ்க்ரூ ட்ரைவர் செட்டு, ஒரு ஸ்பிட் லெவலும் இது கூட வந்துடும். ட்ரில் மிஷினோட ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிவர்ஸ் ஃபார்வர்ட் சுவிட்ச் வந்து உங்களுக்கு சைடில் வந்துடும். இந்த ஆன் ஆஃப் சுவிட்ச்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட வந்துடும். மிஷினோட டாப்பில் உங்களுக்கு ஹேமர் ட்ரில், நார்மல் ட்ரில் ஆப்ஷனோட வந்துடும். 3mm வரைக்கும் இந்த மிஷினில் நம்ம ட்ரில் பிட்டு மாட்டிக்கலாம். இந்த மிஷின் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம ஆல் ஓவர் இந்தியா பார்சல் அண்ட் கொரியர் நம்ம பண்ணி தந்துடுவோம். மேலும் இது போல் மிஷினரிஸ் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.